வணக்கம் நண்பர்களே! இப்பொழுது நம்ம பார்க்க போறது IFB ஃப்ரண்ட் லோட் DX. இது பார்த்தீங்கன்னா, மோட்டார் வர அடியில சஸ்பென்ஸ் பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா, விரிசல் ஓடியிருக்கு பார்த்தீங்களா? உடைஞ்சிருச்சு. இது நம்ம துணி துவைக்கும்போது, இதன் மூலியமாக மோட்டார் மேல தண்ணி பட்டு, மோட்டரானது நம்ம மிஷின் மேல கரண்ட் அடிக்குது அன்பு நேயர்களே! இப்ப இந்த ட்ரம் வேற ஒரு மிஷின்ல நல்ல ட்ரம்மா எடுத்து, நம்ம இந்த சில்வர் ட்ரம்ம இன்னர் ட்ரம்ம கிளீன் பண்ணி, அவுட்டர் ட்ரம்ம இன்னொரு மிஷின்லேருந்து எடுத்து, நம்ம புதுசா எல்லாம் வாஷ் பண்ணி, புதுசா எப்படி மிஷின மேனுஃபேக்சர் பண்ணுவாங்களோ, அதத்தான் நம்ம அதுமாரி பண்ணி, கிளீன் பண்ணி, வாட்டர் சர்வீஸ் பண்ணி பண்ண போறோம். இப்போ இந்த மேல் வீல கழட்டுனதுக்கப்புறம் பாருங்க, இது அந்த மிஷின் உடைஞ்சிருந்ததுல ட்ரம்ம பாருங்க, ப்ராப்பரான சர்வீஸ் பண்ணாதனால பாருங்க, ஒரு 10 இயர்ஸ் அல்லது 9 இயர்ஸ்ன்னு சொன்னாங்க. இப்போ அந்த ட்ரம்மு பார்த்தீங்கன்னா, அழுக்கு பாருங்க எப்படி இருக்கு, எப்படி கட்டியிருக்குன்னு பாருங்க. இது பாருங்க, உள்ள கிளீனாவும், வெளிய ஒரு அவுட்டர் சைடுல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, துணியோட அழுக்கு, சோப் பவுடர் எல்லாம் சேர்ந்து தாங்க இருக்கு. இதுக்கு தான் சொல்றது, ஒரு 3 to 4 இயர்ஸ் ஒன் டைம் கழட்டி கிளீன் பண்ணிக்கணுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா, வாட்டர் சர்வீஸ் கேன் மூலியமாக சர்வீஸ் செய்றோங்க. இப்போ இந்த வாட்டர் சர்வீஸ் மூலியமாக எப்படி கிளீன் ஆகுது அப்படிங்கிறத நீங்க பாருங்க நேயர்களே. அப்படியே ஒரே இடத்துல பிடிச்சா அப்படியே வந்துச்சு. அந்த பக்கம் எப்படி அது அப்புறம் இப்போ வருது பார்த்தியா? ஒன்று பார்க்கணும் அப்படி ஊருச்சுன்னு நினச்சிக்க நல்லாவே வரும். இதெல்லாம் கை கிழிச்சிருது. அன்னைக்கு எதார்த்தமா பட்டு இந்த சுட்டை எப்படி இருக்கும் அது
இப்பொழுது பார்த்தீங்களா, இந்த வாட்டர் சர்வீஸ் கன் மூலியமாக இப்பொழுது பாருங்க ட்ரம்மு எவ்வளோ அழகா இப்போ பார்த்தீங்கன்னா, அவ்வளோ நீட்னஸா அழகா அற்புதமாக உள்ள இருக்கிற மாரியே வெளியயும் கிளீன் பண்ணியாச்சு நேயர்களே. இப்போ பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. ட்ரம் அவ்வளோ நீட்னஸா இருக்குங்க கைஸ். நம்ம வந்து கேஸ்கெட்டு, அதாவது இதோட கேஸ்கெட்டுங்க மற்றும் அவுட்டர் டப்பு ஃப்ரண்ட் பேக்கு ரெண்டையுமே இதுக்கப்புறம் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும்னு அன்பு சகோதரர்களே. இப்போ பாருங்க, இப்போ வந்து கேஸ்கெட்டு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவும் லெவலாக அடிக்கணுங்க. லெவலாக அடிக்கலைன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷருக்கு, இந்த வாட்டர் சர்வீஸ் கன்னோட ப்ரெஷருக்கு பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் தான். அது பார்த்தீங்கன்னா லெவலாக அடிக்கிறவங்களுக்கு கரெக்டாக தெரியும். நீங்கள் அடிச்சீங்கன்னா கிழிஞ்சு போயிடும் அன்பு நேயர்களே. கரெக்டாக பார்த்து பதமாக நம்ம அடிக்கணும். இப்போ வந்து ஃப்ரண்ட் ட்ரம், அதாவது டப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு இருக்கிற டப்பு தான் இப்போ வந்து இதில் க்ளீன் பண்ணுறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே வாட்டர் சர்வீஸ் கன் மூலியமாக அப்படியே சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மற்றும் ஆன்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க அன்பு நேயர்களே.